ஹரே கிருஷ்ணா. சங்கரி மாதாஜி, இது ஆடியோ வீடியோ ரெண்டு கிளியரா இருக்கா? கிளியரா இருக்கு மாதாஜி. ஓகே, கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஹரே கிருஷ்ணா. வணக்கம் டிவோட்டிஸ். பகவத்கீதா 18 நாட்கள் அந்த வகுப்பிற்கு இஸ்கான் மங்களூரு சார்பாக உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்னைக்கு டே 17 பற்றி படிக்கலாம். கிளாஸை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முந்தி ப்ரேயரோட ஸ்டார்ட் பண்ணலாம். இது இஸ்கான் மங்களூரில் இருக்கிற ராதா கோவிந்தா டெம்பிளில் டெய்டி. नमो ओं विष्णुपादाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमदे भक्तिवेदान्त स्वामिनिति नामिने नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पाश्चात्य देशतारिणे कृष्णाय वासुदेवाय देवकीनन्दनाय च नन्दगोपकुमाराय गोविन्दाय नमो नमः. नमः पङ्कजनाभाय नमः पङ्कजमालिने नमः पङ्कजनेत्राय नमस्ते पङ्कजाङ्गर्ये. जय श्री कृष्णा चैतन्य प्रभु नित्यानंदा श्री अद्वैत गदाधारा श्रीवासादि गौरभक्त वृंदा. हरे कृष्णा कृष्ण कृष्णा हरे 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 राम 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 हरे हरे. ओम नमो भगवते वासुदेवाय. ओम नमो भगवते वासुदेवाय. ओम नमो भगवते वासुदेवाय. अज्ञानतिमिरन्दस्य ज्ञानानञ्जन शालाक्या चक्रुर्मिलितम उन्मिलितम येन तस्मै श्री गुरुवे नमः. हरे कृष्णा. हरे कृष्णा. வணக்கம் டிவோட்டிஸ். நேற்றுக்கு சாப்டர் 16 படித்தோம். 16ஓட ஒரு ரீகேப் கொடுக்குறேன் உங்களுக்கு. முதல்ல அசுர குணங்களை கொண்டுள்ளோர் சாஸ்திரங்களின் விதிகளை பின்பற்றாமல் மனம் போனபடி வாழ்ந்து கீழ்நிலை பிரிவியும் பிறகு பௌதீக பந்தத்தை அந்த மாதிரி பௌதீக பந்தத்தை பிரிகிறார்கள். ஆனால் தெய்வீக குணங்களை கொண்டுள்ளோர் சாஸ்திரங்களின் அதிகாரத்தன்மையை ஏற்று வரையறுக்கப்பட்ட வாழ்க்கை வாழ்ந்து படிப்படியாக ஆன்மீக பக்குவத்தை அடைகிறார்கள். இதுதான் நேற்றுக்கு பார்த்தோம். தெய்வீக குணத்தில் இருக்கிறவெல்லாம் எப்படி முன்னேற இதில் இவாள்லாம் எப்படி அசுர யோகத்தில் அசுர குணங்களை கொண்டவர்கள்லாம் எப்படி ஆறா அப்படிங்கிறத பற்றி தான் நேற்றுக்கு படித்தோம். ஓகே, இன்னைக்கு சாப்டர் 17 படிக்கிறோம். அதுக்கு ஒரு முன்னோட்டம் சிம்பிளாக கொடுக்குறேன் உங்களுக்கு. பௌதீக இயற்கையின் முக்குணங்களுக்கு தகுந்தாற் போல தோன்றக்கூடிய 3 வகையான நம்பிக்கை உண்டு. ரஜோ குணத்திலும் தமோ குணத்திலும் நம்பிக்கையுள்ளோர் செய்யும் செயல்கள் நிரந்தரமற்ற பௌதீக விளைவுகளையே நல்கின்றன. அதெல்லாம் இந்த பிசிக்கலாக இப்போ இந்த மெட்டீரியல் வேர்ல்டுக்கு தான் நம்ம பண்ணுறோம் அந்த மாதிரி. ஆனால் சாஸ்திரங்களின் கோட்பாடுகளின்படி சத்துவ குணத்தில் செய்யப்படும் செயல்கள் இதயத்தை தூய்மைப்படுத்தி பகவான் கிருஷ்ணர் மீது தூய நம்பிக்கையும் பக்தியும் கொடுக்கின்றன. புரிஞ்சுதா இது? அதனால நம்ம பண்றதெல்லாம் சத்துவ குணத்துல பண்ணினா தான் நமக்கு மறுபிரிவிங்கிறது இல்லாமல் இருக்கணும்னா நம்ம சத்துவ குணத்தை ஃபாலோ பண்ணா தான் நம்ம பண்ண முடியும். இல்லை நமக்கு மெட்டீரியல் பெனிஃபிட் இதே நல்லா இருக்கு, இந்த மாதிரி சந்தோஷமா தானே இருக்கும், ஒரு நாளைக்கு துக்கம் எப்படியும் வரதான் போகிறது, ஒரு நாளைக்கு சந்தோஷம் தான் இருக்க போகிறது, இதை அனுபவிச்சுட்டே இருப்போமே அப்படின்னாக்க நம்ம மறுபடியும் நம்ம செஞ்ச பாவகர்மாக்களுக்கெல்லாம் ஏற்ற மாதிரி நம்ம ரொம்ப நல்லதே நிறைய பண்ணினாக்க நம்ம மறுபடியும் இந்த தேவர்களுக்கு நடுப்படியும் பிறக்கலாம், எப்படி இதே மனுஷ பிறவியும் கிடைக்கலாம். இல்லை ரொம்ப மட்டமான காரியங்கள்லாம் இந்த ஜென்மத்தில் பண்ணியிருந்தோம்னாக்க மறுபடியும் அடுத்த பிறவி நமக்கு ஆடு மாடு கோழி என்ன ஜென்மம் ஆனாலும் நம்ம பிறக்கிறதுக்கு சான்ஸ் இருக்கு. அதனால இந்த கஷ்ட நஷ்டம் இன்பம் துன்பம் குளிர் வெயில் இதெல்லாம் தாங்கிறதுக்கு நமக்கு திரும்ப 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 சக்தி கொடுத்து இதெல்லாம் அனாவசியமாக எதுக்காக இந்த டெம்பரரி சந்தோஷத்தை அடையணும். பர்மனண்ட் சந்தோஷம் கிருஷ்ண பகவான்கிட்ட போகிறது தான் பர்மனண்ட் சந்தோஷம். அதுக்கு என்ன பண்ணணும்? இந்த கலியுகத்தில் நம்ம சாண்டிங் த ஹோலி மந்த்ரா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே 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 ராம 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 ஹரே ஹரே. ஒரு நாளைக்கு ஒரு மாலை, அதாவது 108 டைம்ஸ் மினிமம் பண்ணுங்கோ. இல்லைன்னா 16 ரவுண்ட்ஸ் கண்டிப்பாக பண்ணுங்கோ. பண்ண தெரிஞ்சு முடிஞ்சவா 16 பண்ணுவோம் மேக்சிமம். அதுக்கு மேலே அவசியம் இல்லை. பண்ணினாலும் ஓகே, பண்ணாட்டாலும் ஓகே. ஓகே, ஏன்னா நமக்கு பௌதிக உலகத்தில் நமக்கு அடுத்தடுத்து வேலை இருக்கு, அதுக்கு மேலே நம்மளால பண்ண முடியாது. அதனால அதை பார்த்துட்டு அதுக்கேற்ற மாதிரி நம்ம பண்ணிக்கணும். ஓகே, இப்போ இன்னைக்கு ஹரே கிருஷ்ணா ஸ்லைடு வழியே போகலாம். ஸ்ரத்தத்ரய விபாக யோகா, விஸ்வாசத்தின் பிரிவுகள், அதை பார்க்க போகிறோம். நேற்றுக்கு என்ன படித்தோம்? தேவ மற்றும் அசுர சுபாவங்கள். அசுர குணம்னா என்ன? அசுர சுபாவங்களின் விளைவுகள் முன்னேற்றம் அல்லது கீழ் செல்லுதல் ஆகிய. அசுரர்களாக இருந்தாக்க கீழ் நோக்கி தான் போகணும்.
கீழ் செல்வது ஆகிய தேர்வுகள். இதெல்லாம் நேற்றுக்கு படித்தோம். இன்னைக்கு என்ன படிக்க போகிறோம்? அங்கீகரிக்கப்படாத வழிபாடு பற்றி அர்ஜுனனின் வினவல். கிருஷ்ணரின் பதில், முக்குணங்களே ஒருவரின் நம்பிக்கையும் வழிபாட்டையும் தீர்மானிக்கிறது. எங்கே போனாலும் அந்த 3 குணங்களை நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். என்னென்ன 3 குணங்கள்? சத்துவகுணம், ரஜோகுணம், தமோகுணம். அந்த 3 குணத்துல தான் நம்மளோட நம்பிக்கை, வழிபாடு எல்லாமே அதுதான் தீர்மானிக்கிறது. ஓகே, சாப்பாட்டு விஷயத்துல முக்குணங்களில் அமைந்த உணவுகள், முக்குணங்களில் அமைந்த யாகங்கள், 3 வகையான தவங்கள், 3 டைப்பு தவங்கள் இருக்கு. முக்குணங்களில் அமைந்த தவங்கள், முக்குணங்களில் அமைந்த தானங்கள், எல்லாத்துலேருந்தும் நம்ம ஓம் தத் சத், யாகம், தவம், தானம் ஆகியவை பகவானை குறித்தே வழங்கப்பட வேண்டும். எல்லாம் வந்து நம்ம தானம் கொடுத்தா கூட பகவானை நினைச்சுதான் அவருக்காக தான் பண்ணணும். அந்த மாதிரி தானம் தான் பண்ணணும். தவம் பண்றதும் அதே மாதிரி தான், யாகமும் அப்படிதான். அதுதான் இன்னைக்கு இந்த இதுல 17ல படிக்க போறோம். 17.1 அர்ஜுனன் வினவினான், கிருஷ்ணரே சாஸ்திரங்களின் விதிகளை பின்பற்றாமல் தங்களது கற்பனைக்கு ஏற்ப வழிபடுவர்களின் நிலை என்ன? அவர்கள் இருப்பது சத்துவ குணத்திலா, ரஜோ குணத்திலா, தமோ குணத்திலா? அர்ஜுனன் கேட்குறான் கிருஷ்ணரை பார்த்துட்டு. நீங்கள் சொல்கிற சாஸ்திரங்களோட விதிகளை, வேத புஸ்தகங்களை, வேதாஸ் எல்லாம் படிங்கோ, எல்லாத்தையும் படிச்சுன்னா அதுக்கேற்ற மாதிரி ஃபாலோ பண்ணுங்கன்னு சொல்கிறேன். ஆனால் அவள்லாம் வந்து எந்த குணத்தில் இருக்கான்னு அர்த்தம்? இந்த 3 குணம் சொல்லி கொடுத்துட்டு, ஆனால் அவள் எந்த குணத்தில் இருக்கா? அவன் கொஸ்டின் கேட்குறான். அவனுக்கு தெரியும் ஆன்சர். அது எதுக்காக? நம்மள மாதிரி தெரியாதவளுக்கெல்லாம் தெரிஞ்சுக்கணும், வருங்காலத்தில் சந்ததியினர்களுக்கெல்லாம் தெரியணும் அப்படிங்கிறதுக்காக அந்த கேள்வியை கேட்குறான். 17.2 படிக்குமா? Yes, Mataji. Shri Bhagavan Uvacha Trivida Bhavati Shraddha Dehi Nam Sashva Bhavaja Shattviki Rajashi Shaiva Tamashi Cheti Shantam Shrunu. புருஷோத்தமனான முழுமுதற் கடவுள் கூறினார், உடல் பெற்ற ஆத்மாவின் சுபாவத்திற்கு ஏற்ப அவரது நம்பிக்கை சத்துவகுணம், ரஜோகுணம், தமோகுணம் என்று 3 வகையாக பிரிக்கப்படலாம். இனி அவற்றை பற்றி கேட்பாயாக. என்ன சொல்றார்? அவன் உடல்ல இருக்கிற ஆத்மாவுடைய சுபாவம், நம்ம ஆத்மா என்ன எப்படி இருக்கு, நம்ம உடலை பற்றியே இது கிடையாது. உடல் வந்து அழிவானது இல்லையா, ஆத்மா அழிவற்றது. அது என்ன பண்றது? அதை வச்சு தான் நம்ம எல்லாத்தையும் டிசைட் பண்ண முடியும். ஓகே, பரதனின் மைந்தனே, பல்வேறு இயற்கை குணங்களுக்கு கீழான ஏற்ப ஒருவன் குறிப்பிட்ட நம்பிக்கையை விருத்தி செய்கிறான். உயிர் வாழி அவருடைய குணங்களுக்கு ஏற்பவே ஒரு குறிப்பிட்ட நம்பிக்கையை உடையவனாக கூறப்படுகிறது. ஓகே, அவனுக்கு எதுல நம்பிக்கை இருக்குங்கிறத இதை வச்சுதான் சொல்ல முடியும். 4.30வது ஸ்லோகத்துல ஒரு குறிப்பிட்ட வழிபாட்டு முறையை நம்பிக்கை உடையவர்கள் படிப்படியாக ஞானத்தின் தளத்திற்கு உயர்வு பெற்று அமைதியும் வளமும் உடைய மிக உயர்ந்த பக்குவ நிலையை அடைகிறான் என்று கூறப்பட்டது. 16ஆம் அத்தியாயத்தில் சாஸ்திரங்களில் விதிக்கப்பட்டுள்ள கொள்கைகளை பின்பற்றாதவன் அசுரன் என்றும், சாஸ்திர விதிகளை நம்பிக்கையுடன் பின்பற்றுபவன் தேவன் என்றும் முடிவு செய்யப்பட்டது. ஞாபகம் இருக்க 16வது அத்தியாயத்துல. தற்போதைய கேள்வி என்னவென்றால், சாஸ்திரங்களில் குறிப்பிட்ட சில விதிகளை எவரேனும் நம்பிக்கையுடன் பின்பற்றினால் அவரது நிலை என்ன? அர்ஜுனனின் சந்தேகம் கிருஷ்ணரால் தீர்க்கப்பட வேண்டும். அர்ஜுனன் அந்த மாதிரி கேள்வி கேட்கிறான். அதுக்கு அவர் தான் பதில் சொல்லணும். கிருஷ்ணர் தான். இப்போ இது வந்து இந்த பக்கத்துல போட்டுக்கிறது பக்தி காமி ஞானி. ஒருத்தருக்கும் எப்படி அவள்லாம் ரீச், சத்வை குணத்துலேருந்து சுத்த சத்துவ குணம், கிருஷ்ண பிரேமாவுக்கு போய் ரீச் பண்ணணும்னா இந்த மாதிரி சுத்த சத்துவா வந்து பக்தி வந்து பிரேமா கிருஷ்ணாவை ரீச் பண்ணணும். எப்படி ரீச் பண்ணுறதுங்கிறதுக்காக இது வந்து ஞானிங்கிறோம். சத்வ ஞான முக்தி பிராமன் எப்படி அந்த லெவலுக்கு போக முடியுங்கிறதுக்காக இந்த சார்ட் போட்டு காமிச்சிருக்கு. ஓகே, ஸோ இந்த இது படிச்சிருக்க அந்த 3 சகோதரர்கள் இல்லையா, விபீஷ்ணன், ராவணன், கும்பகர்ணன். அவன் 3 பேருடைய இதுவும் இந்த முக்குணங்களுக்கு எக்ஸாம்பிள் இருக்கு. வாழ்க்கை முறையின் அம்சங்கள் இதுல வந்து முதல்ல வந்து இது அது விபீஷ்ணன் எப்போதுமே ராமருடைய இதுக்கு ராமர்கிட்ட ரொம்ப பக்தியோட இருக்கிறோம். அதனால விபீஷணன் சத்துவகுணத்துக்கு எக்ஸாம்பிள். ராவணன் ரஜோகுணம்னா அவனுக்கு என்ன, எல்லாமே அவனுக்கு ஒரு இதுல ஆசை, எல்லாத்துலேயும் ஆசை, அந்த மாதிரி டைப். கும்பகர்ணன் எப்போதும் தூங்கிட்டே இருப்பான். அவனுக்கு ஒரு லைஃப் ஸ்டைலே தமோகுணம். அவனோட லைஃப் ஸ்டைலே கம்ப்ளீட்டாக டிஃப்ரெண்ட். கும்பகர்ணன் தான் ஒர்ஸ்ட் டைப்.
ஸோ இவன் 3 பேர்ல நல்ல தனத்தில் இருக்கிறது விபீஷணன். அந்த இதுக்காக அந்த 3 சகோதரர்களுக்கு எக்ஸாம்பிள் கொடுத்துருக்கேன். எஸ்மா 17.4 படிக்கும் சங்கரிஜி. எஸ் மாதாஜி. யஜந்தே சாத்விகா தேவான் யக்ஷ ரக்ஷாம்ஷி ராஜசாக பிரேதான் பூதகணம் ஷான்யே யஜந்தே தாமசா ஜனாக. சத்துவகுணத்தில் இருக்கும் மனிதர்கள் தேவர்களை வழிபடுகிறார்கள். ரஜோகுணத்தில் இருப்பவர்கள் அசுரர்களை வழிபடுகிறார்கள். தமோ குணத்தில் இருப்பவர்களோ பேய்களையும் பூதகணங்களையும் வழிபடுகிறார்கள். அதனால ஒவ்வொரு குணத்துல இருக்கிறவாள்லாம் அவளுக்கு ஏற்ற மாதிரி அந்த குணத்தை வச்சே கண்டுபிடிச்சு சொல்லலாம். இப்ப சத்துவ குணத்துல இருக்காளா, ஓகே அவள்லாம் தேவர்களை தான் வழிபடுறேன். ரஜகுணத்துல இருக்காளா, சரி அவன் அசுரர்களை தான் வழிபடுறேன் அப்படின்னு தெரிஞ்சு போயிடும். அவள் என்ன குணம்ங்கிறத நம்ம பேசுற வச்சே நம்ம சொல்லிடலாம் அவளுக்கு ஏற்பட்ட குணம்னு. இது வந்து தமோ குணத்துல போடலாம், பேய்களையும் பூதங்களையும் வழிபடுகிறார்கள். இந்த ஸ்லோகம் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஸ்லோகம். இது நம்பிக்கை மற்றும் வழிபாடு. இந்த சாப்டர்லயே வந்து இதுதான் ஃபெய்த்தை பத்தி தான் முக்கியமா இல்லையா. ஜட இயற்கையில் ஆத்மா தொடர்பு கொண்ட காலத்திலிருந்து அதன் குணங்களுடனான தனது உறவிற்கு ஏற்ப அவன் பல்வேறு மனோநிலைகளை அடைகிறான். அங்கீகாரம் பெற்ற ஆன்மீக குருவுடன் தொடர்பு கொண்டு அவரது விதிகளுக்கு உட்பட்டு வாழ்ந்தால் இந்த நிலையை மாற்ற முடியும். நமக்குன்னு ஒரு குரு வச்சுக்கணும், ஒரு ஆச்சாரியரை வச்சுட்டு அவர் சொல்ற பிரகாரம் நம்ம பண்ணினாக்க நம்மளால இதுங்க மாத்திக்க முடியும் நம்மளால. ஓகே. இந்த ஸ்லோகத்துக்கு வந்து சாஸ்திர விதிகளை நன்கு அறியாத அல்லது நம்பிக்கையே இல்லாத நபர்கள் ஜட இயற்கையின் குணங்களை தங்களுடைய குறிப்பிட்ட நிலைகளுக்கு ஏற்ப பல்வேறு விஷயங்களில் வழிபடுகிறார்கள். சத்துவ குணத்தில் இருப்பவர்கள் தேவர்களை வழிபடுவதும், தேவர்கள் என்றால் பிரம்மா, சிவன் உட்பட இந்திரன், சந்திரன், சூரிய தேவன் போன்றவர்களை குறிக்கும். அது போலவே ரஜோகுணத்தில் அசுரர்களை வழிபடுகிறார்கள். தேவர்கள்னா எல்லாரையுமே குறிக்கிறது. ஓகே. பிரம்மா, சிவன் உட்பட இந்திரன், சந்திரன், சூரிய தேவன் போன்றவர்களை குறிக்கும். காமம் மற்றும் பற்றுதலின் பலவந்தத்தால் சாஸ்திரங்களில் படாத கடுமையான தவங்கள் தற்பெருமையுடனும் அகங்காரத்துடனும் செய்பவர்கள் உடலின் ஜட மூலக்கூறுகளை துன்புறுத்துவது மட்டுமின்றி உள்ளே உறைந்துள்ள பரமாத்மாவையும் துன்புறுத்துகிறார்கள். அதற்கு அத்தகைய முட்டாள்கள் அசுரர்களாக அறியப்படுகிறார்கள். அவள்லாம் வந்து இந்த மாதிரி பண்ணிட்டு இதெல்லாம் கஷ்டப்பட்டு இருக்கா இல்லையா, அந்த மாதிரி கஷ்டப்படுறதில்லை. என்ன பிரயோஜனம்? அவ தான் மட்டும் ஆத்மா மட்டும் கஷ்டப்படல, கூடவே இருக்கிற பரமாத்மாவை கிருஷ்ண பகவானையும் அவரையும் அதெல்லாம் அவள்லாம் they are all called முட்டாள்கள், அசுரர்கள்னு சொல்லுவாங்க. அவ்வளவுதான். இதயத்திற்கு இதயமளிப்பதற்காக உள்ள உணவையே சத்துவ குணத்தில் இருப்பவனுக்கு பிரியமானவை, அதுவும் தெரிஞ்சுக்கணும். ஓகே. ஆகியலை நீடித்து வாழ்வை தூய்மைப்படுத்தி பலம், ஆரோக்கியம், சுகம் மற்றும் திருப்தியை கொடுக்கும் உணவுகள் சத்துவகுணத்தில் இருப்பவருக்கு பிரியமானவை. இத்தகைய உணவுகள் ரசம் உள்ளவையாக, கொழுப்பு சத்தும் ஊட்டச்சத்தும் மிக்கவையாக, இதயத்திற்கு இதமளிப்பவையாக உள்ளன. ஸோ சத்துவகுணத்தில் இருக்கலாம். ஒரே நிமிஷம். அந்த கமலா மாதாஜிக்கு ஃபோன் பண்ணிட்டு வந்துடுறேன். ஹலோ, ஹரே கிருஷ்ணா. சங்கரி மாதாஜி ஒரு நிமிஷம் கமலா மாதாஜிக்கு ஃபோன் மெசேஜ் எடுத்துருக்கீங்க. ஓகே மாதாஜி. நான் பண்ண எடுக்க மாட்டேங்கிறா. ஓகே மாதாஜி. அதில் போட்டுட்டா வித்தின் 10 minutesனா ரிமூவ் பண்ணிடலாம் அதை. ஓகே. I haven't posted in the group as stated by you. Okay. பண்ணலையாம்மா? ஓகே. ஆயுளை நீடித்து வாழ்வை தூய்மைப்படுத்தி பலம், ஆரோக்கியம், சுகம் மற்றும் திருப்தியை கொடுக்கும் உணவுகள்
சத்துவ குணத்தில் இருப்பவருக்கு பிரியமானவை. இத்தகைய உணவுகள் ரசமுள்ளவையாக, கொழுப்பு சத்தும் ஊட்டச்சத்தும் மிக்கவையாக, இதயத்திற்கு இதமளிப்பவையாக உள்ளன. அவள்லாம் சாப்பிட்றதெல்லாம் சத்துவ குணத்துலலாம் இதயத்துக்கு அவ அதாவது ஒருத்தரை பார்த்தோம்னு வச்சுங்களேன், அவள் ஹாப்பியாக சந்தோஷமாக அவள் ஃபேஸ் இருக்குன்னாக்க அவள் சாப்பிட்ற சாப்பாடுலாம் சத்துவ குணத்து சாப்பாடு தான். அதாவது நியூட்ரிஷியஸாக இருக்கும். அதுக்கு வேணுங்கிறது உப்பு, உரப்பு, காரம் எல்லாமே லிமிட்டடாக தான் இருக்கும் அதில். ரொம்ப இது ரொம்ப சிம்பிள் சாப்பாடு. தால் சாவல் சாப்பிட்டாலும் திருப்தியாக சாப்பிடுவேன். அதுக்கு வேணுங்கிற நியூட்ரிஷியஸோட இருக்கும் அந்த ஃபுட்டு. அந்த மாதிரி சாப்பாடு சாப்பிடுவாலாம் எப்போதுமே அவளுக்கு வந்து உடம்புல வந்து எந்த விதமான இதுவும் இதயத்துக்கு இதமளிப்பவையாக இருக்குது. அதனால அவளுக்கு உடம்புல ஒரு ப்ராப்ளமும் வராது. ஓகே. அதனால நம்ம சாப்பிட்ற ஃபுட்டில் உப்பு, உரப்பெல்லாம் கொஞ்சம் நிதானிச்சு சாப்பிடணும். புளிப்பு இல்லாமல் சில பேர் நல்லா இருக்குன்னு சாப்பிடுவோம். காரம், ஐயோ இந்த மாதிரி காரம் போட்டு தான் சாப்பிடணும். மசாலா ஐட்டம்ஸ்லாம் போட்டு சாப்பிடுவோம். அந்த மாதிரி சாப்பிட்டா நல்லா இருக்கும். ஆனால் அது வந்து சாப்பிட்றது அதெல்லாம் ரஜோ குணத்துக்காரர்களுக்கு தான் அது. அதனால என்ன ஆகும்? ஏன் சாப்பிடக்கூடாது? ரஜோ குணம்காரர்கள் சாப்பிட்றது இல்லை. நமக்கு சயின்டிஃபிக்காக நம்ம ஹெல்த்துக்கே அது நல்லது இல்லை. அந்த மாதிரி சாப்பிட்டாக்க என்ன ஆகும்? அடுத்த நாளைக்கு பார்த்தா வயிற்றுக்குள்ள அல்சர்ன்றோம் டாக்டர். வயிற்றுல புண்ணும்போம், வாயில் புண்ணும்போம். எத்தனையோ நமக்கு அதுக்குள்ள ப்ராப்ளம்லாம் தான் வரும், நமக்கு கிரியேட் பண்ணிடும். அதே மாதிரி தமோ குணத்துக்காரெல்லாம் என்ன பண்ணுவா? அவள்லாம் வந்து ஒரு ட்ரிங்க்ஸ் எடுத்துப்பா. அழுகி போனது எல்லாத்தையும் ஃபெர்மெண்ட் பண்ணி அந்த மாதிரி சாப்பிட்ற டைப் தான். நான்வெஜ்ஜும் சாப்பிடுவா நிறையா. அந்த மாதிரி சாப்பிட்றது அதில் எல்லாம் என்னென்ன டிசீஸ்லாம் வருமோ அத்தனையும் வந்து தான் நமக்கு உடம்புக்கு கெடுதல் பண்ணுது. அதனால பியூர் வெஜிடேரியனாக சாப்பிடுறது எல்லாத்தையும் விட தலை சிறந்தது அப்படிங்கிறதுக்கு மொத்தமாக முடிவு கொடுத்து அது அது பண்ணினாக்கா நமக்கு வியாதி வைக்க இல்லாமல் இருக்கலாம். ஃபர்ஸ்ட் முதல் பாயிண்ட்டு. 2வது பாயிண்ட்டு அந்த சத்துவ குணத்தில் பண்ணதுனால நமக்கு வந்து ஆன்மீகத்தில் நாட்டம் ஜாஸ்தியாக போயிருக்கும். ஓகே. அப்போ அதுக்கு தான் அந்த அடுத்த ஸ்லோகம் ஒன்று வருது, 17.9 வருது. அது வந்து கட் அம்ல அப்படின்னு இருக்கும். அது எப்படின்னா கசப்பு, புளிப்பு, லவணம்னா உப்பு, அதெல்லாம் இல்லாத சூடான, சில பேர் சூடாக சாப்பிடணும்பா, காரமான இதெல்லாம் நானும் சாப்பிடுவேன் சூடாக. அதெல்லாம் வந்து என்னைக்காவது ஒரு நாள் தான். எவ்ரிடே வந்து நம்ம சாத்விக் ஃபுட் தான் வச்சுக்கணும். உலர்ந்து போனது இந்த மாதிரிலாம் சாப்பிட்றா இல்லையா, அதெல்லாம் உடம்புக்கு கெடுதல் அப்படின்னு மொத்தமாக அது சொல்லியிருக்கு. ஓகே. ஸோ சத்துவ குணத்தில் இருக்கிறவங்கலாம் எப்படி சாப்பிட்ற ஃபுட்டு எப்படி நிறைவானது, சார்புள்ளது, மகிழ்விப்பது. அதனால விளைவு என்ன? அதுக்கு காசு நெடிய வாழ்நாள், தூய்மைப்படுத்துகிறது, பலம், நோயின்றி இருக்க முடியும், மகிழ்ச்சி. ஓகே. தீவிர குணத்தில் இருக்கிறவா கசப்பு, புளிப்பு, சூடு, உரப்பு, எரிஞ்சு ஹாட்டு, இது மிளகா ஜாஸ்தியாக போட்ட ஐட்டம்ஸு, மிளகு அந்த மாதிரியெல்லாம் ரொம்ப ஓவராக போட்டு சாப்பிடுவா. அப்புறம் அதுக்குனால சாப்பிட்றதுனால என்ன விளைவு? துன்பம், துயரம், வியாதி வந்துடும். ஓகே. அறியாமை குணத்தில் தமோ குணத்தில் இருக்கிறதுலாம் சுவையற்றது, அழுகியது, தீண்டத்தகாதது அதெல்லாம் தான் சாப்பிடுவாள். அதனால விளைவு என்ன? நோய் தொற்றுக்கும், நோய் மாசுபடுத்தும், இளமையில் மரணம். அதனால அவளால் லாங் ஏஜில் ரொம்ப வயசான வரைக்கும் இருக்க முடியாது. சின்ன வயசுலேயே மரணம் ஆகிறதுல காரணம் அதுக்கு வந்து லிவர் வந்து எழுதிட்டு போயிடுமே. ட்ரிங்க்ஸ் எல்லாம் ரொம்ப எடுத்துட்டாக்க இதெல்லாம் ஜென்ரலாகவே தெரிஞ்சு வச்சுருக்கணும். இந்த மாதிரி படித்ததுக்கப்புறம் அதெல்லாம் மாற்றிக்கணும் நம்மளோட ஃபுட் ஹேபிட்ஸ் எல்லாம். ஓகே. மிகவும் கசப்பான, இதுதான் இந்த ஸ்லோகம் வந்து நீங்கள் படிச்சுக்கோங்க எப்படியும். மிகவும் புளிப்பான, உப்பு நிறைந்த, சூடான, காரமான, உலர்ந்த மற்றும் எரிகின்ற உணவுப் பொருட்கள் ரஜோகுணத்தில் இருப்பவர்களுக்கு விருப்பமானதாகும். இத்தகைய உணவுகள் துன்பம், சோகம் மற்றும் நோயை உண்டாக்குகின்றன. ஓகே. அது மாதிரி சாப்பிட்டாக்க என்ன ஆகுது? சோகம் வந்து ஆட்டோமேட்டிக்காக, ஐயோ சோகம்னா என்ன? மனசுக்கு இல்லை, அந்த சாப்பிட்டதுனால வயிற்றுக்குள்ளே இருந்தனால அந்த டயர்ட்னஸ் ஃபிசிக்கலாக எதிர்விடும். அது வயிற்றுக்குள்ளே போய் இதுங்கிறது. அப்போ என்ன ஆச்சு? நோய் வந்துடுது. உடனே வயிற்றுல அல்சரும்பா, புண்ணு வந்துருச்சும்பா, அதுக்கு மாத்திரை சாப்பிட்டு இதை சாப்பிட்டுன்னு அப்படி போயிடுவோம் அப்புறமா. அதனால அப்படி இன்னொன்று வந்து உண்பதற்கு 3 மணி நேரத்திற்கு முன்பு சமைக்கப்பட்ட சுவையற்ற பழைய ஊசி போன எச்சில் பட்ட தீண்டத்தகாத பொருட்களை கொண்ட உணவுகள் தமோ குணத்தில் உள்ள மக்களால் விரும்பப்படுகின்றன. அதெல்லாமும் சாப்பிடுவோம். நம்ம எப்போதுமே சமைக்கிறதே ஒரு 3 ஹவர்ஸ். இப்போ பிரேக்ஃபாஸ்ட்டா இப்போ 6 மணிக்கு பண்ணி 9 மணி 10 மணிக்குள்ளே அதை சாப்பிட்டு முடிச்சிடணும். 6 மணிக்கு பண்ணால் அந்த பகவானுக்கு நைவேத்தியம் பண்ணிவிட்டு பிரேக்ஃபாஸ்ட் பிரசாதமாக சாப்பிடணும் அதை. அதே மாதிரி 10 மணிக்கு சமையல் ஆரம்பித்து 11 மணிக்குள்ளே பண்ணி வச்சுட்டோம்னா 12, 1 மணி, 2 மணிக்குள்ளே நம்ம அந்த லஞ்சு பிரசாதத்தை சாப்பிட முடியும். இதே மாதிரி தான் நைட்டும் அந்த மாதிரி பண்ணணும். 3 ஹவர்ஸ்க்கு முன்னாடி தான் பண்ணணும். அதுக்கு மேலே பண்ணி இன்றைக்கி சமைச்சது இப்போல்லாம் ஃப்ரிட்ஜுக்குள்ளே தூக்கி வச்சு சாப்பிட்டுட்டு இருக்கா. அந்த மாதிரி சாப்பிடக்கூடாது அப்படிங்கிறது. அதெல்லாம் உடம்புக்கு கெடுதல். ஜென்ரலாக டாக்டர் சொல்கிற அட்வைஸ் மாதிரியே எடுத்துட்டா கூட பகவத்கீதை இல்லாட்டா அதெல்லாம் பண்ணுறதெல்லாம்
குணம் வந்து மாறி போயிடும். தமோ குணம் ரஜோ குணத்துக்கு போயிடும். சத்துவ குணத்துலேருந்து இருக்க முடியாது. ஓகே. ஸோ யூ ஆர் வாட் யூ ஈட். நம்ம என்ன சாப்பிட்றோமோ அதுக்கு ஏற்ற மாதிரி தான் நம்ம இருப்போம். நம்ம முகத்திலேருந்தே கண்டுபிடிச்சிடலாம் இவ இந்த மாதிரி தான் சாப்பாடு சாப்பிட்றா அப்படின்ட்டு. பால் பால், தயிர், வெண்ணெய், நெய் அதெல்லாம் எவ்வளோ வேணாலும் சாப்பிட்டுக்கலாம். அதுக்கு கூட வந்து பன்னீர் இதெல்லாம், சீஸ் இதெல்லாம் சாப்பிட்டுக்கலாம். எவ்வளோ வேணாலும் லிமிட்டட் தான் எல்லாத்துக்குமே வச்சுக்குவோம். அப்புறம் இந்த மாதிரி ஃப்ரூட் கேரட், இது ப்ராக்கலி, அப்புறம் குக்கும்பர் போட்டிருக்கு இந்த பிக்சரில். இதெல்லாம் நம்ம டெய்லி இதில் இது வந்து பைனாப்பிள் பப்பையாவா தெரியல. இது வந்து இட் இஸ் என்ன காய் இது பைனாப்பிள் தான் இருக்கணும். ஸோ இந்த மாதிரி நமக்கு வேணுங்கிற மாதிரி நம்ம நியூட்ரிஷியஸ் ஃபுட் தான் சாப்பிடணுங்கிறதுக்காக இந்த பழம் போடுறது. ஓகே. சாஸ்திர விதிகளின்படி கடமையை நிறைவேற்றுவதற்காக பலனை எதிர்பார்க்காத நபர்களால் செய்யப்படும் யாகம் சத்துவ குணத்தை சார்ந்ததாகும். நம்ம பண்ற யாகம் இதுக்கு என்ன யாகம் பண்றா இவர் சாண்டிங் த மகாமந்திரம். அந்த கலியுகத்துல அதுதான் பெஸ்ட் யாகம்னு சொல்லி கொடுத்தாச்சு, நம்ம படிச்சுட்டாச்சு நம்ம. அதனால அந்த யாகம் பண்றதுக்கு பலனை எதிர்பார்க்காத எப்படி நம்ம சாண்டிங் பண்றது நமக்கு ஒரு விதமான பலன். நம்ம மட்டும் பகவானை நினைச்சுன்னு பண்ணோம். அவருக்கு தெரியும் நமக்கு என்ன கொடுக்கணும், எந்த டயத்துல கொடுக்கணும், கரெக்ட் டயத்துல கொடுக்கணுமா, எந்த டைம் அப்படிங்கிறது இப்பவே அடுத்த நிமிஷமே கொடுப்பாரா, எல்லாம் அவர் பார்த்துப்பார். அவர்கிட்ட வச்சுட்டு நம்ம கடமையை மட்டும்தான் செய்யணும். ஓகே. உணவில் நோக்கம் ஆயுளை நீடித்து மனதை தூய்மைப்படுத்தி உடல் பாகத்தை வளப்படுத்துவதாகும். உணவில் ஒரே குறிக்கோள் இதுவே. சாப்பிடுவதற்கு 3 மணி நேரத்துக்கு முன்னால் தயாரிக்கப்பட்ட உணவு, சிதைந்த மற்றும் புழுக்கமான உணவு மற்றும் எச்சங்கள் முறையில் இவர் இருப்பவர்களுக்கு மிகவும் தமோ குணத்தில் உள்ள மக்களால் விரும்பப்படுகின்றன. பத்திரம், புஷ்பம், பலம், தோயம் பரமபுருஷ பகவானால் ஏற்றுக்கொள்ளப்படும் பொருள்களில் பக்தியும் அன்புமே தலை சிறந்தது. அதெல்லாம் கொடுக்கறதுக்கு எதுக்கு சொல்றார்? பத்திரம், புஷ்பம், பலம், தோயம் கொடுத்தா போறோன்னு. அதை எதை கொடுத்தாலும் சரி, நீங்க பத்திரத்தை மாத்திரம் கொண்டு போய் ஒரு 2 துளசி இலையை வச்சு அவருக்கு அர்ச்சனை பண்ணி போகுதுன்னா கூட அவர் என்ன சொல்றார்? எனக்கு அன்பும் என்ன கேட்கிறார் அவரால் ஏற்றுக்கொள்ளும் பொழுது அந்த பக்தியும் அன்பும் தலை சிறந்தவை. அதோடு சேர்த்து கொடுத்தாக்க பிரசாதம் குறிப்பிட்ட விதத்தில் தயாரிக்கப்பட வேண்டும். உணவை களங்கமற்றதாக சுவையானதாக மாற்ற ஒருவன் அதை பரமபுருஷ பகவானுக்கு நெய்வேத்தியம் செய்தல் அவசியம். அவருக்கு நைவேத்தியம் பண்ணிட்டு அதை சாப்பிட்றது அவ்வளோ விசேஷம். எப்போதுமே சின்ன ஐட்டம் வந்தாலும் நம்ம போய் நைவேத்தியம் பண்ணுறதுக்கு கிச்சன்லேருந்து தண்ணி தீர்த்தம் வாட்டர் எடுத்துட்டு அங்கே கொண்டு போய் பகவான்கிட்ட கொண்டு போய் நைவேத்தியம் பண்ணுறதுக்கெல்லாம் டைம் இல்லையா? அங்கேயே பண்ணிட்டு அந்த கிச்சன்லேயே சர்வம் கிருஷ்ணார்ப்பணம், கிருஷ்ண பகவானே அப்படின்னு அங்கேயே ஒரு நிமிஷம் பண்ணிட்டா கூட போகிறோம். ஏன்னா டைம் இருக்காது சில பேருக்கு, அவசரமாக ஆஃபீஸ் போகிறேன் அது போகிறேன்பா, அந்த மாதிரி சமயத்தில் இப்படி பண்ணிக்கலாம். ஓகே. ஆனால் ஏதேனும் பௌதீக நன்மையை அடைவதற்காக அல்லது தற்பெருமைக்காக செய்யப்படும் யாகம் பரதர்களின் தலைவரே ரஜோகுணத்தை சார்ந்தது என்பதை அறிவாயாக. இந்த மாதிரி யாகங்கள்லாம் பண்றதெல்லாம் பெருமைக்கா பண்றா பாதி பேர், பப்ளிசிட்டி. நான் பாரு இவ்வளவு பெரிய யாகங்கள்லாம் பண்றேன் பாரு. அதுல வந்து பட்டு பொழுதெல்லாம் கூட போடுவா, பட்டு துணி எல்லாம் கூட போடுவா, பட்டு துணி, வெள்ளி, தங்கம் எல்லாம். ஸோ காஸ்ட்லியா போயிருக்கு. அந்த மாதிரி யாகங்கள்லாம் இப்போ வந்து பரிந்துரைக்கப்படவில்லை. இப்ப கலியுகத்துக்கு ஒரே ஒரு வழி, மிகச்சிறந்த யாகம் சாண்டிங் த மகாமந்திரா. ஓகே. சாஸ்திர விதிகளை மதிக்காமல், பிரசாத விநியோகம் இன்றி, வேத மந்திரங்களின் உச்சாடனம் இன்றி, புரோகிதர்களுக்கான தர்ஷனை இன்றி, நம்பிக்கையும் என்று செய்யப்படும் யாகம் தமோ குணத்தை சார்ந்ததாகும். ஒரு புரோகிதர்னா அந்த பண்டிட்லாம் இருக்கு இல்லையா, சரியா சொல்லணும்னா சாஸ்திரிகள்னு சொல்லுவோம் தமிழ்ல. அந்த மாதிரி அவங்க எல்லாம் வந்தாங்களே, அவங்களுக்கெல்லாம் வந்து அவங்க பண்ணி வச்சுட்டு ஏதாவது ஒன்று வீட்டில் வந்து 4 மந்திரம் சொன்னாங்க, அவங்களுக்கு தட்சணை கொடுக்கணும். அந்த தட்சணை கொடுக்கலன்னா அது ஒரு பாவம். அதனால அவளை வீட்டில் கூப்பிட்டுட்டு அவளுக்கு ஒரு ரூபா காஃபியான்னு கொடுத்துட்டு ஏதாவது அவளுக்கு சாப்பிட்றதுக்கு கொடுத்துட்டு அப்புறம் தட்சணையும் கொடுக்கணும். வெத்தலை பாக்கையோட வச்சு தட்சணையும் கண்டிப்பாக கொடுக்கணும். அதனால சாஸ்திர விதிகளை மதிக்கணும், பிரசாதம் கொடுக்கணும், எல்லாருக்கும் வேத மந்திரங்களையும் உச்சரிக்கணும், புரோகிதர்களுக்கு தட்சணையும் கொடுக்கணும், நம்பிக்கையின்றி இந்த மாதிரி பண்றதெல்லாம் நான் சொன்ன பாயிண்ட் எல்லாம் வந்து சத்துவகுணம். அதெல்லாம் இல்லாம நம்பிக்கையும் இன்றி செய்யப்படும் யாகம் இந்த மாதிரி அதெல்லாம் இல்லைனாக்கா அது தமோ குணத்தை சார்ந்ததாக சொல்லப்படுது. ஓகேயா? ஸோ 17.14 படிங்கம்மா. ஓகே மாதாஜி. தேவத் பீஜகுரு பிரக்ஞ பூஜனம் சௌச்சம் ஆர்ஜவம்
ब्रह्मचर्यम् अहिंसा च சாரீரம் தப உச்யதே. முழு முதற் கடவுள் பிராமணர்கள், ஆன்மீக குரு, பெரியோர்களான தாய் தந்தையர் ஆகியோரை வழிபடுதல் மற்றும் தூய்மை, எளிமை, பிரம்மச்சரியம், அகிம்சை முதலியவை உடலின் தவங்களாகும். நம்ம பிசிக்கலா உடலோட பண்ண வேண்டிய தவங்கள் என்ன? தாய் தந்தையருக்கு மரியாதை கொடுத்து அவளுக்கு அவளை வழிபடணும். மற்றும் தூய்மை, எளிமை, தூய்மையா இருக்கணும், பியூரா இருக்கணும். பியூர்னா என்ன? எக்ஸ்டர்னல் பியூரிஃபிகேஷன் பை டேக்கிங் பாத், இன்டர்னல் பியூரிஃபிகேஷன் ஆன்மீகத்துக்கு என்ன மாதிரி உணவு அளிக்கணும்? சாண்டிங் த மகாமந்திரா. அதுதான் இது ரெண்டு காரியம் இப்போ பண்ணுறதா தூய்மை. தூய்மைக்கு ரெண்டு எக்ஸாம்பிள்: புற தூய்மை, அக தூய்மை, ரெண்டுத்தையும் பண்ணணும். எளிமை, சிம்பிள் லைஃப் லீடு பண்ணணும், எளிமையாக இருக்கணும். பிரம்மச்சரியம், அது ரொம்ப இம்பார்ட்டன்ட். பிரம்மச்சரியமாக இருக்கணும். அதாவது கிரகஸ்தர்களாகவும் இருக்கலாம். கிரகஸ்தர்களாக பிரம்மச்சரியம் வகிக்கணும்னா, கிரகஸ்தர்கள் பிரம்மச்சரியம் வகிக்கணும்னா ஒன்லி டு த அவாய்ட் இல்லிசிட் செக்ஸ், அந்த மாதிரி வரணும். அஹிம்சை, அஹிம்சைனா என்ன சொல்லி கொடுத்தேன்? அஹிம்சைனா மற்ற உயிரில கொல்றது மாத்திரம் இல்லை, எதிலும் தப்பு காரியங்கள்லாம் பண்ணாமல் இருக்கிறதும் அஹிம்சை தான். முதலில் உடலின் தவங்களாகும். இதெல்லாத்தையும் முடிஞ்சது வரைக்கும் இந்த தவங்கள்லாம் ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிறார். ஓகே. மனதில் ஏதேனும் ஒரு நோக்கத்துடன் யாகம் செய்வது பொதுவான தன்மை அதான் இருக்கும். ஆசைகள் ஏதுமின்றி யாகம் செய்ய வேண்டும். கடமையை நிறைவேற்றுவதற்காக செய்யப்பட வேண்டும். இந்த யாகம் சத்துவ குணத்தை சார்ந்ததாகும். சொர்க்கலோகத்திற்கு உயர்வு பெறுவதற்காக இந்த உலகில் ஏதேனும் பௌதிக நன்மையை பெறுவதற்காக யாகங்களும் சடங்குகளும் செய்யப்படுகின்றன. ஓகே. மனித சமுதாயத்திற்கு எவ்வித நன்மையும் அளிப்பது இல்லை. அந்த மாதிரி யாகங்கள்லாம் மனித சமுதாயத்துக்கு நன்மை அளிப்பதில்லை. இதுல என்ன சொல்லிருக்கு? 14th சாப்டர்ல 17.14 கடவுள் பல்வேறு விதமான தவங்களை விளக்குகிறார். உடலின் பயிற்சி செய்யப்படும் தவங்களை விளக்குகிறார். ஒருவன் தன்னை உள்ளும் புறமும் தூய்மைப்படுத்திக் கொள்ள வேண்டும். அதாவது நடத்தையில் எளிமையாக இருக்கவும் கற்றுக்கொள்ள வேண்டும். சாஸ்திரப்படி உடல் உறவு திருமண வாழ்வில் மட்டும் அனுமதிக்கப்படுகிறது. இதுவே உடலை அடிப்படையாக கொண்ட தவமாகும். புரியுறதா? உடலை அடிப்படையான தவம்னா என்ன அப்படின்னாக்கா அதுதான். உடல் கொள்ள வேண்டும். சாஸ்திர உடல் உறவு திருமண வாழ்வில் மட்டுமே அனுமதிக்கப்படுகிறது. இதுவே உடலை அடிப்படையாக கொண்ட தவமாகும். தாய் தந்தையை வழிபடுதல் மற்றும் தானம், எளிமை, பிரம்மச்சரியம், அஹிம்சை முதலியன உடலின் தவங்களாகும். இது 6 கோஸ்வாமிஸ். அவ 6 கோஸ்வாமிகள் இதுல படத்துல இருக்கா. இவன் ரூபா கோஸ்வாமி மற்றும் சனாதன கோஸ்வாமி சகோதரர்கள், அவ 2 பேரும். ஓகே. அப்புறம் ஜீவாஸ் கோஸ்வாமி ரூபா மற்றும் சனாதனாவின் மருமகன். ரகுநாத பட்டா கோஸ்வாமின்னு ஒருத்தர், கோபால பட்டா கோஸ்வாமின்னு ஒருத்தர். அவர்னா 1500 1778 வரைக்கும் இருந்தார் கோபால பட்டா சாமிங்கிறவர். ரகுநாத தசா கோஸ்வாமி அவர்களின் சரியான கடினமான வாழ்க்கையை குறிக்கிறார்கள். இவெல்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டு, அதாவது நல்ல பணக்கார குடும்பத்துல இருந்துட்டு ரொம்ப அந்த மாதிரி லக்ஸுரி லைஃப் லீடு பண்ணுவாள்லாம். எல்லாத்தையும் தொடர்ந்துட்டு இப்படி வந்தவா இந்த கோஸ்வாமி எல்லாம். இதுல சனாதன கோஸ்வாமி இதுல எத்தனாவது டைப்? சனாதன கோஸ்வாமி 1 2 3 ஓகே, செகண்ட் ஒன். இவர் ரொம்ப பெரிய ரிச் ஃபேமிலியிலேருந்து வந்தவர். அவர் அவர் கையில் எக்கச்சக்கமா லேண்டு எல்லாமே இருந்தது. எல்லாத்தையும் ஒவ்வொன்றா கவர்மெண்ட் பிடிங்கி போயிடுது. ஆனால் அவர் கையில் அப்போ அவர் சன்னியாசம் எடுத்துக்கணும்னு தீர்மானம் பண்ணிட்டு கோஸ்வாமியாரத்துக்கு வந்துட்டார். வந்த உடனே அவர் கையில் ஒரு பிளாங்கெட் மட்டும் வச்சுட்டு பாக்கி எல்லாருக்கும் கொடுத்து எல்லாத்தையும் மொத்தமாக தீட்டு போட்டார். எஸ் பிகம் பாப்பர் ஆயிட்டான்னு சொல்லுவா இல்லையா, ஒன்றுமே இல்லாத போயிட்டார் கம்ப்ளீட்டாக. பாப்பர் ஆனதுக்கப்புறம் கையில் அந்த ஒரு பிளாங்கெட் மட்டும் வச்சுருந்தேன். மற்றவெல்லாம் பார்த்தா எல்லாரும் கீசலும் சிம்பிளாக வச்சுருக்கா மற்ற கோஸ்வாமியெல்லாம். ஸோ இவர் என்ன பண்ணார், அந்த பிளாங்கெட் எடுத்துட்டு வெண்ணாங்கடைக்கு போனார். வெண்ணான்னா டோபி கடைக்கு போனார். அங்கே டோபி கடையில் போனோடனே இது கொஞ்சம் காஸ்ட்லி இதுப்பா, எனக்கு நான் சன்னியாசம் எடுத்துட்டேன், எனக்கு இவ்வளோ காஸ்ட்லி பிளாங்கெட் எனக்கு வேண்டாம், இதை நீ வச்சுக்கோப்பா அப்படின்னு சொல்லிவிட்டு, எனக்கு ஏதாவது நீ யூஸ் பண்ண பழசு கொஞ்சம் கிழிஞ்சிருந்தா கூட பரவாயில்ல, அந்த மாதிரி பிளாங்கெட்டை கொடு அப்படின்னு. அதாவது எதுக்கு சொல்ல வரேன்னா, அது சின்ன ஒரு ஸ்டோரி அதில் வருது. அதை எதுக்கு சொன்னேன்னாக்க, அதாவது சன்னியாசின்னா அவள்லாம் அவ்வளோ சிம்பிளிசிட்டி தான் அவளுக்கு இம்பார்ட்டன்ட். அந்த பாயிண்ட்டுக்காக இந்த சனாதன கோஸ்வாமியை பற்றி அந்த கதை ஒன்று சொன்னேன் உங்களுக்கு. எஸ்மா 17.15 படிக்கும்.
சங்கரிஜி. अनुद्वेगकरं वाक्यं सत्यं प्रियहितं चयत् स्वाध्यायाप्यचनं चैव वाङ्मयं तव उच्यते. உண்மையானதும் இனிமையானதும் நன்மை அளிப்பதுமான பேச்சு, நன்மை அளிப்பதுமான பேச்சு, பிறரது மனதை துன்புறுத்தாத பேச்சு, வேத இலக்கியங்களை முறையாக உச்சரித்தல் ஆகியவை வாக்கின் தவங்களாகும். வாய்க்கு நம்ம நாட்டில் பேசுறோம் இல்லையா, அந்த வாக்கினுடைய தவங்கள் எப்படி இருக்கணும்? நம்ம பேசுறது இனிமையா பேசணும். மற்றவாளை ஹர்ட் பண்ற மாதிரி பேசக்கூடாது. பிறகு மனதை துன்புறுத்தாத பேச்சு. மற்றவங்களுக்கு நம்ம பேசுறோம்னா, இது என்ன இப்படி பண்ணியிருக்க அப்படின்னு அவங்களை கோச்சுன்னு நீங்க சொல்றது அவளுக்கு மனசுல அப்படியே வாங்கிட்டு ஹர்ட் ஆயிடுவா. அந்த மாதிரி ஹர்ட் ஆகாத பேசணும். திட்டுறதையும் திட்டலாம், ஒண்ணுமே இல்லை. நம்ம குழந்தைகளை திட்டணும்னாக்க, ஏமா இப்படி பண்ற அப்படின்னு சொன்னாக்க அது புரிஞ்சுக்கலன்னா தான் நம்ம we have to raise the voice. அது வரைக்கும் நம்ம இதுவா பேசணும். வேத இலக்கியங்களை முறையாக உச்சரித்தல் ஆகியவை வாக்கின் தவங்களாகும். வாக்கு இந்த மாதிரி தவங்களாகும். ஒரு ஆசிரியர் தனது மாணவர்களுக்கு அறிவுரை வழங்குறார். அவ என்ன சொல்ற, உண்மையை பேசலாம், இப்படி பண்ணணும், நீ டெய்லி சாண்டிங் பண்ணு, அது பண்ணு, இது பண்ணு. இப்போ பகவத்கீதை டீச்சர்லாம் சொல்லி கொடுத்துருக்கா, இதெல்லாம் பண்றா என்பதால் அவருக்கு அதுல சந்தேகமே இல்லை. ஆனாலும் அந்த ஆசிரியர் தனது மாணவர்கள் இல்லாத அந்த கிளாஸ் முடிஞ்ச அப்புறமா அந்த ஆசிரியர் மற்றவள்கிட்ட பேசுறச்சே அவளோட மனசை புண்படுத்தும்படி பேசக்கூடாது. இதுவே பேசுவதை பொறுத்தவரை தவமாகும். அவெல்லாம் அந்த ஆசிரியர் அங்க கிளாஸ் முடிஞ்ச உடனே கிளாஸ்ல இப்படி பண்ணும் அப்படி பண்ணுமாக்கும், மாரல் ஆஃப் த ஸ்டோரி இது அப்படி எல்லாம் விவரமா சொல்லித்தர எல்லா குழந்தைகளும் சேர்ந்து ஆட்டுறது. ஆனா அதே கிளாஸ் டீச்சர் கிளாஸ் முடிஞ்ச உடனே வெளியில போயிட்டு தன்னார் பண்ண, அவன் ஒரு முட்டாள்றா, அவன் இதுரா அப்படி இப்படின்னு கத்திருக்கு. நிறைய பேர் நம்ம பார்த்துருக்கோம். அது பேர் வாக்கின் தவம் கிடையாது. அந்த மாதிரி இருக்கக்கூடாது. நீ பிராக்டிஸ் பிஃபோர் யூ ப்ரீச். ப்ரீச் பண்றதுக்கு முன்னாடி நம்ம எப்படி இருக்கோம் அதை தான் நம்ம ப்ரீச் பண்றது நல்லது. மற்றவர்களுக்கு சொல்லித்தரலாம், தப்ப நல்லது நம்ம பண்ணாட்டாலும் சொல்லித்தரலாம். ஆனா முதல்ல நம்ம பண்றதுக்கு நம்ம ட்ரை பண்ணணும். பேச்சின் தன்மை என்பது உண்மையாய் மகிழ்வளிக்கும் நன்மை பயக்கும் மற்றவர்களுக்கு கிளர்ச்சி அளிக்காத சொற்களை பேசுவதிலும் வேத இலக்கியங்களை தவறாமல் வாசிப்பதும் அடங்கும். அதெல்லாம் தான். ஓகே. திருப்தி, எளிமை, மௌனம், சுய கட்டுப்பாடு, தனது இருப்பின் தூய்மை ஆகியவை மனதின் தத்துவங்களாகும். ஏதாவது நம்ம கிட்ட இருக்கிறது நம்ம சிம்பிள் லைஃப். நம்ம கிட்ட பெரிய பணக்காரன் இல்லை, ரொம்ப சிம்பிளா தான் இருக்கு நம்ம வீடு. பரவாயில்ல, இருக்கிறத வச்சு திருப்தி எடுத்துக்கோ. பேசிக் நீட் ஆஃப் மனுஷனுக்கு என்ன வேணும்? தங்கறதுக்கு இடம் வேணும், உடுத்துறதுக்கு 2 துணி வேணும், அப்புறம் சாப்பிட்றதுக்கு பேசிக் ஃபுட் வேணும். லக்ஸுரி ஃபுட் எல்லாம் எல்லாருமே லக்ஸுரியா வேண்டாம். கிடைச்சதுன்னா ஓகே, கிடைக்கலன்னா நமக்கு பேசிக்கா சிம்பிளா இருக்கும். அந்த திருப்தியோட இருக்கும். எளிமையா இருக்கணும். சிம்பிள். மௌனம். வேண்டாததுக்கெல்லாம் வாயை கொடுத்துட்டு பேசிட்டு கெட்ட வார்த்தையெல்லாம் சொல்லிட்டு அது மாதிரி இருக்கிறத விட மௌனமா இருக்கிறதே பெட்டர். சுய கட்டுப்பாடு, செல்ஃப் கண்ட்ரோல். ஐம்புலன்கள் அடக்கணும். ஐயோ அது பார்த்தா அப்படி நல்லா இருக்கு, இதை பார்த்தா நல்லா இருக்கு, அங்க போகலாம் இங்க போகலாம், அதெல்லாம் நம்ம மனசை உழல விட்டுருக்கோம். அந்த சுய கட்டுப்பாடு ரொம்ப இம்பார்ட்டன்ட். தானே இருப்பின் தூய்மை. நம்ம எங்க தங்கி இருக்கோமோ அதனோட இருக்கிற இடத்துக்கு பியூரிட்டி இம்பார்ட்டன்ட். வீடை சுத்தமா வச்சுக்கணும். நம்ம போய் பாத்ரூம்ல போய் எதுக்கு குளிக்க, பாத்ரூம் நீட்டா வச்சுக்கணும். அங்க போய் நம்ம குளிக்கிறோம், குளிச்சுட்டு புறத்தை தூய்மைப்படுத்திக்கிறோம். அதே மாதிரி குளிச்சுட்டு வந்துட்டு பகவான் கிட்ட உட்காந்துட்டு நம்ம அகத்துல இருக்குது ஆத்மாவுக்கு கொஞ்சம் சாப்பாடு, ஆத்மா அண்ட் பரமாத்மா 2 இருக்குங்கிறது ஞாபகம் வச்சுக்கோ. இதே இதுல அங்க கொஞ்சம் சாப்பாடு, சாண்டிங் த மகாமந்திரா தான் பெஸ்ட் வே. வேற எதுவுமே கஷ்டம். கையில புஸ்தகமும் வேண்டாம், ஒண்ணும் வேண்டாம், அப்படியே சொல்லிட்டு போயிட்டே இருக்கலாம். ஓகே. மனதின் தவம் என்றால் அதனை புலனுணர்ச்சிகளிலிருந்து விடுவிப்பதாகும். பிறருக்கு நன்மை செய்வதை பற்றி எப்போதும் எண்ணும்படியாக மனம் பயிற்சி செய்யப்பட வேண்டும். மற்றவங்களுக்கு நம்மளால ஏதாவது ஹெல்ப் பண்ண முடியுமா அப்படின்னு தான் திங்க் பண்ண முடியும். அவனுக்கு எப்படி கெடுதல் பண்ணலாம், அது இந்த உலகத்துல நம்ம பௌதிக உலகத்துல அப்படிதான் இருந்துட்டு இருக்கு. அதுதான் கலியுகம்னு சொல்லிட்டு உட்காந்துருக்கோம். அதான் நம்ம மாற்றணும். நம்ம என்ன பண்ணணும், மற்றவர்களுக்கு கெடுதல் பண்ணக்கூடாது நம்ம தீர்மானம் பண்ணணும். நம்மளால நம்ம நல்லது பண்ணாட்டாலும் கெடுதல் பண்ணக்கூடாது, அந்த ஏரியாக்கே போகக்கூடாது. ஓகே. இந்த 3 வகையான தவங்கள் ஜட லாபங்களை எதிர்பார்க்காமல் பரமனை திருப்தி செய்வதில் ஈடுபட்டுள்ள மனிதர்களால் உன்னத நம்பிக்கையுடன் செய்யப்படும் போது சத்துவ குணத்தின் தவங்கள் என்று அழைக்கப்படுகின்றன. ஓகே. இந்த மாதிரி அவள்லாம் என்ன பண்ணணும், 3 வதி அவள் எல்லாம் தனக்கு லாபமே வேண்டாம், பரமனை தான் திருப்தி பண்ணணும். எல்லாரும் போய் யாத்திரா எல்லாம் போறா பாருங்க, எல்லாரும் யாத்திராக்கு வாங்க, விருந்தாவன் யாத்திராக்கு. இப்போ இந்த மாதிரி தான் நாங்கள் மாயாப்பூர்ல போயிட்டு வந்தோம்.
இது விருந்தாவன யாத்திரா, இது கோவர்தன் பரிக்கிரமா, இது என்னது, இது வந்து இதுவும் அங்கதான் இது மாயாப்பூர்ல போயிருந்த இடத்துல. மானம், மரியாதை மற்றும் வழிபாட்டை பெறுவதற்காக தற்பெருமையுடன் செய்யப்படும் தவங்கள் ரஜோகுணத்தில் இருப்பவையாக கூறப்படுகின்றன. இவை சஞ்சலமானதும் தற்காலிகமானதும் ஆகும். தற்பெருமைக்காக சில தவங்கள்லாம் படுவா. தானம் கொடுக்கறது கூட ஒரு நல்லது தான். அந்த தானத்தை கொடுக்கறச்ச கூட சில பேர் எடுத்துட்டு தானம் கொடுத்துருக்கேன் அப்படின்னு ஃபோட்டோ எடுத்துட்டு பேப்பர்ல எல்லாம் போட்டுப்பா. நான் ஐ ஹவ் டொனேட்டட் 1 lakh rupees 2 lakh rupees அப்படின்னு போட்டு பேப்பர்ல போட்டுப்பா. அதெல்லாம் வந்து ரஜோகுணத்துக்காக தான் பண்ணுறது. அதாவது இந்த கை கொடுக்கறது இந்த கைக்கு தெரியாம பண்றது தான் சத்துவ குணத்துக்காரர்களுடைய இது. அதாவது நம்ம பண்ண வேண்டியது பகவானுக்கு நம்ம அர்ப்பணிக்கிறதுக்கு தான் நம்ம இம்பார்ட்டன்ட். ஹிரண்யகசிபு போன்ற அசுரர்கள் முட்டாள்தனமான இந்த இந்த ஸ்லோகத்துக்கு சரி ஸ்லோகத்தை படிச்சுட்டுமா? எஸ் சங்கரிஜி ஸ்லோகம் படிச்சுக்கணும். எஸ் மாதாஜி. மூடக்ரகேனாத்மனோ யத் பீடயா கிரியதே தபக பரஸ்யோச்சாதனார்த்தம் வா தத்தாமசம் உதாகிருதம். இதை அழிப்பதற்காகவோ துன்புறுத்துவதற்காகவோ அல்லது தன்னையே வருத்தி கொண்டு முட்டாள்தனமாக முறையில் செய்யப்படும் தவங்கள் தமோ குணத்தில் இருப்பவையாக கருதப்படுகின்றன. ஓகே, தமோ குணத்தில் இருக்கிற மற்றவளை அழிக்கணும், அவனை துன்புறுத்தணும், பக்கத்து வீட்டில் அவன் அழிஞ்சு போகணும், இவன் இந்த மாதிரிலாம் நடத்தி முட்டாள்தனமாக நினச்சிட்டு இருக்கோம் இல்லையா, அந்த மாதிரி தவங்கள்லாம் தமோ குணத்துக்காக பண்ணுற காரியங்கள் வர்ஸ்ட் டைப்பில் தான். ஓகே, ஹிரண்யகசிபு போன்ற அசுரர்கள் முட்டாள்தனமான தவங்களுக்கு உதாரணமாக எழுது. தமோ குணத்தில் இருக்கிற இது ஒரு எக்ஸாம்பிள் வேணும்னாக்க இவன் தான் ஹிரண்யகசிபுவை எடுத்துக்கோங்க. கடுமையான தவத்தை மேற்கொண்டு அமரத்துவத்தை பெற்று தேவர்கள் கொல்ல விரும்பினான். இத்தகு விஷயங்களுக்காக பிரம்மாவை வழிபட்டவர் இறுதியில் பரமபுருஷ பகவானால் கொல்லப்பட்டார். அசாத்தியமான ஒன்றிற்காக தவங்களை புரிவது நிச்சயமாக தமோ குணத்தை சார்ந்ததாகும். ஸோ அவன் பண்ணினது ஹிரண்யகசிபு தமோ குணத்தினர் இதை வச்சுதான் அவன் பண்ணினான். அந்த மாதிரி மற்றவாழை அழிக்கணும். பலனை எதிர்பார்க்காமல் கடமையை நிறைவேற்றுவதற்காக தகுந்த நபருக்கு முறையான இடத்தில் முறையான காலத்தில் கொடுக்கப்படும் தானம் சத்துவ குணத்தில் இருப்பதாக கருதப்படுகிறது. இவள் வந்து சத்துவ குணத்தில் இவாள்லாம் வந்து இவர் வந்து கொடுக்குறார், தானம் கொடுக்குறச்சு யாருக்கு கொடுக்குறார்? இந்த மாதிரி ஒரு கோயில் கட்டணும், கன்ஸ்ட்ரக்ஷன் அந்த மாதிரி கொடுக்குறார். இல்லைன்னா கோயிலில் பூஜை பண்ணுறதுக்கு வச்சுங்கோ, பூக்கு பழங்கள் எல்லாம் வாங்கிறதுக்கு வச்சுங்கோ, நைவேத்தியத்துக்கு வச்சுங்கோ, பிரசாதம் பண்ணுங்கோ, இந்த மாதிரி இதுக்கெல்லாம் அது கடமையில் இருந்து வழங்கப்படும் தொண்டு திரும்பி எதிர்பார்க்காமல் சரியான நேரத்தில் மற்றும் இடத்தில் ஒரு தகுதியான நன்மை பயக்கும் விதத்தில் கருதப்படுகிறது. பலனை எதிர்பார்க்காமல் கடமையை நிறைவேற்றுவதற்காக தகுந்த நபருக்கு முறையான இடத்தில் முறையான காலத்தில் கொடுக்கப்படும் தானம் சத்துவ குணத்தில் இருப்பதாக கருதப்படுகிறது. ஒரு புண்ணிய ஸ்தலத்திற்கு, அதாவது சூரியன் அல்லது சந்திர கிரகணம் அப்பெல்லாம் போறோம் இல்லையா, அந்த மாதிரி ஒரு புண்ணிய ஸ்தலத்துல இருக்கோம். நம்ம அங்க போயிட்டு இந்த ஆத்தங்கரையில இதுல போய் நதியில குளிச்சுட்டு அங்க என்ன பண்றோம், தகுதி அங்க குளிச்சுட்டு வந்துட்டு மடியா நம்ம வந்து ஒரு பிராமணனுக்கு இல்லைன்னா யாருக்காவது ஒரு கொஞ்சம் வெத்தலை பார்த்து வச்சு அவளுக்கு தானம் கொடுக்குறோம். எதுக்காக அதை கொடுக்குறோம்? நம்மளோட பாவங்கள்லாம் போன நம்ம பண்ணுறது, அந்த கிரகணம் பிடிச்சிருக்கு என் பேர்லன்னு சொல்லிட்டு தானத்தை கொடுக்குறோம். அந்த மாதிரி அதே மாதிரி ஒரு வைஷ்ணவ பிராமணனுக்கு அந்த மாதிரி அவளை வைஷ்ணவ பிராமணர் நேற்றுக்கு நம்ம பிரபுஜி வைஷ்ணவ பிராமணர் தான். அவர் நம்ம கிளாஸ்க்கு வந்து என்ன பண்ணார், இஸ்கான்ல இப்போ டெம்பிள் கன்ஸ்ட்ரக்ஷன் நடந்துருக்கு, இன்னும் 6 மாசத்துல முடிஞ்சிடும். அவருக்கு எத்தனையோ 15 கோடியோ 18 கோடியோ அதுக்கு மொத்தம் செலவாகுது. அதுக்கு நம்மளால ஆன உபகாரம் ஏதோ நமக்கு நம்மளுடைய வருமானத்திலேருந்து ஓரளவுக்கு பகவானுக்கு தொண்டு செய்யறதுக்குன்னு வைக்கணும். இந்த வாட்டி நம்ம இந்த மாசத்துக்கு நம்ம இஸ்கான் மங்களூருக்கு நம்ம டொனேஷன் பண்ணலாம் அப்படின்னு நம்ம மனசுக்குள்ள தீர்மானம் பண்ண. இதெல்லாம் சத்துவ குணத்துல இருக்கிறவங்களால தான் பண்ண முடியும். ஓகே, இந்த இவனுக்கு கொண்டு போன கோயில்களில் அத்தகு தானங்கள் எந்த பலனையும் எதிர்பார்க்காமல் செய்யப்பட வேண்டும். ஆனால் தானம் பெறுவதற்கான தகுதி அந்த ஏழை மனிதரிடம் இல்லாவிடில் அத்தகு தானத்தினால் எந்த ஆன்மீக முன்னேற்றமும் இருக்காது. ஒருத்தருக்கு நீங்க போய் ஒரு சாப்பாடுக்குன்னு ஒருத்தருக்கு சாப்பாடு பண்ணி அன்னதானம் கொடுக்குறேன்னு பண்ணி எடுத்துன்னு போய் கொடுக்குறேன். அதை கொடுக்கும்போது ஒரு ஏழைக்கு கொடுத்தேன்னா அவன் வயிறு ஐயோ நல்லா இருப்பேம்மா அப்படின்னு வாழ்த்துறான் இல்லையா, அதுதான் நமக்கு வரும்.
அதை விட்டுட்டு ஒரு கொஞ்சம் போல அவன் கொஞ்சம் மிடில் கிளாஸ்ல இருக்கும், அவனால பண்ண முடியும். அவனை எல்லாம் கூட்டு வச்சு அவனுக்கு இந்தாப்பா சாப்பாடு கொடுத்து அவன் சொல்ல என்ன இதான் கொடுக்குறீங்களா, இன்னும் கொஞ்சம் நல்லாவே கொடுக்கலாமே நீங்கன்னு அவன் சொல்லிட்டு போவோம். இதெல்லாம் கொடுக்குறவாளு நம்ம கொடுக்குறவாளுக்கும் நல்ல மனசு இருக்கணும், அதை பெறறவனும் அதுக்கு தகுதி வாய்ந்தவனாக இருக்க வேண்டும். ஓகே. இந்த கோயிலுக்கெல்லாம் கட்டுறேன்னு சொல்லிட்டு கேட்டானாக்கா யார் வந்து கேட்டாலும் கொடுக்கக்கூடாது. அதுக்கேற்ற மாதிரி அதுக்கு உண்டான அதிகாரிகள் கேட்டாதான் கொடுக்கணும். இப்போ நம்ம பிரபுஜி கேட்கறதுனால பிரபுஜி கையில நீங்க தாராளமா கொடுக்க முடியும், கொடுக்கலாம். என்ன அந்த மாதிரி இதுவா இருக்கிற அதுக்கு ட்ரஸ்ட் வர்த்தி பர்சன்கிட்ட தான் கொடுக்கணும். எல்லார்கிட்டையும் பணத்தை வாரியா இருக்க சொல்லலை. அதில் கொடுத்துட்டு ஐயோ நீங்க சொன்னேன்னு தானம் கொடுத்தேன் ஏமாந்துட்டேன் அப்படி சொல்லக்கூடாது. அந்த மாதிரி போகாதீங்க. கொடுக்கறத டிசர்விங் பீப்புளுக்கு கொடுக்கணும். ஓகே. இது ரொம்ப இம்பார்ட்டன்ட். டிசர்விங் பீப்புளுக்கு கொடுக்கறதுக்கு கண்டவாளுக்கெல்லாம் தானம் கொடுக்காதீங்கோ, இருக்கிற வண்டிக்கே தூக்கி தூக்கி கொடுத்துருக்காதீங்கோ, இல்லாத ஏழை பாளைகளுக்கு கொடுங்க. ஓகே. இதே மாதிரி சேரிட்டி கிவன் அவுட் ஆஃப் டியூட்டி வித்தவுட் எக்ஸ்பெக்டேஷன் ஆஃப் ரிட்டர்ன் அட் த ப்ராப்பர் டைம் அண்ட் பிளேஸ் அண்ட் டு எ வர்த்தி பர்சன் இஸ் கன்சிடர்ட் டு பி த மோட் ஆஃப் குட்னஸ். இப்போ அங்கே படித்தோமே அது இங்கிலீஷில் இருக்கு. ஓகே. எஸ்மா 17.21 படிங்க சங்கரிஜி. எஸ் மாதாஜி. யத்து பிரதியுபகாரார்த்தம் ஃபலம் உத்திஷ்ய வா புனக தீயதே ஜபரிக்லிஷ்டம் தத்தானம் ராஜ சம்ஸ்ருதம். பிரதி உபகாரத்தை எதிர்பார்த்து ஏதேனும் பலனை விரும்பி அல்லது விருப்பமின்றி கொடுக்கப்படும் தானம் ரஜோகுணத்தில் இருப்பதாகும். புரியுதா? நம்ம கொடுக்குற தானம் ஒருத்தருக்கு நான் அவளுக்கு 2 லட்சம் கொடுத்தேன், இங்கேவா ஒரு செல்ஃபி எடுத்துக்கலாம் கொடுத்துட்டு அவளுக்கு தானம் இந்த கையால் லெஃப்ட் கையால் தானத்தை கொடுக்குறோம், கொடுத்துட்டு இங்கே ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கிறோம், நான் தான் கொடுக்குறேன் பாரு, அதை எடுத்துகிட்டு போய் அடுத்த நாளைக்கு பேப்பரில் போட்டுப்போம், இல்லைன்னா மேகசைனில் போட்டுட்டு பப்ளிசிட்டி கொடுத்துருக்கான். இது வந்து யாருக்கு பண்ணுறது? அவன் தானம் கொடுக்குறான், அவன் டிசர்விங் பீப்புள் தான், அந்த ஆளு ஏழையாக தான் இருக்கான், அவனுக்கு கொடுக்கலாம். ஆனால் இவனுக்கு வந்து அந்த இதில் புண்ணியம் கிடைக்காது. ஏன்னா அவன் வந்து பப்ளிசிட்டி கொடுத்துக்கலாம். அது ரஜோகுணத்துக்காக தான் பண்ணுறது அப்படின்னு சொல்கிறார். ஓகேயா? தானம் சில சமயங்களில் சொர்க்கலோகத்திற்கு ஏற்றம் பெறுவதற்காக வழங்கப்படுகிறது, சில சமயம் மிகுந்த சிரமத்துடன் கொடுக்கப்படுகிறது. சத்துவ குணத்திலான தானம் மட்டுமே சிபாரிசு செய்யப்பட்டுள்ளது. சத்துவ குணத்தில் இருக்கிறவெல்லாம் தானம் கொடுக்கறத யாருக்குமே தெரியப்படுத்திக்க மாட்டேன், பப்ளிசிட்டி கிடையாது, அதனால அதுதான் சிபாரிசு செய்யப்படுகிறது. எல்லாரும் இப்போ ரஜோகுணத்துலலாம் தானம் பண்ணலாம், பண்ணிட்டு இந்த மாதிரி பப்ளிசிட்டி கொடுத்துக்க வேண்டாம், அவன் பண்ணுவார் ரஜோகுணத்துக்காரெல்லாம். ஆனால் வந்து சிபாரிசு செய்கிறது சத்துவ குணத்துக்காரா பண்ணுறது தான் இது. ஓகே. தூய்மையற்ற இடத்தில் முறையற்ற காலத்தில் தகுதியற்ற நபர்களுக்கு வழங்கும் அல்லது தக்க கவனமும் மரியாதையும் இன்றி வழங்கப்படும் தானம் தமோ குணத்தை சேர்ந்ததாக கூறப்படுகிறது. ஹெல்ப், ஐ நீட் மணி ஃபார் வீட், அவன் குடி குடிக்கணும், அவன் சிகரெட் குடிக்கணும், அந்த மாதிரி இதுக்கு தான் கெட்ட காரியங்களுக்கு தான் அவன் போகணும்னு கேட்குறான். அவனுக்கு போய் தானம் கொடுத்தேன்னாக்க நீங்கள் தானம் கொடுத்துட்டேன்னு நீங்கள் சந்தோஷப்பட்டு இருக்கலாம். ஆனால் அவன் அதை பெறுறதுக்கு அவனுக்கு தகுதி இல்லையே, அவன் பண்ண காரியங்கள் அக்கிரம காரியங்கள், அந்த காரியத்துக்கு நம்ம தானம் கொடுக்கக்கூடாது. ஸோ அது யார் பண்ணுவா? இது வந்து இந்த மாதிரி காரியம் பண்ணுறது தமோ குணத்துக்காரா பண்ணுவா. ஸோ நம்ம தமோ குணத்துக்காரன்ட்டு தயவு செய்து அந்த மாதிரி இருக்கக்கூடாது. ரஜோ குணமானு பரவாயில்ல, பேப்பரில் போட்டு பப்ளிசிட்டியான்னு கொடுத்துக்கிறோம், ஓகே. இது தமோ குணம், இது வந்து கொடுக்கக்கூடாத நபருக்கு கொடுக்க வருது. ஓகே. தானம் சில சமயங்களில் அது சொல்லியாச்சு. ஓகே. எஸ்மா 23 படிக்கும். எஸ் மாதாஜி. ஓம் தத் சதிதி நிர்தேஷோ பிரம்மணஸ்திரிவித சம்ஸ்ருதக பிராமணாஸ்தேன வேதாஷ யக்ஞாஷ விகிதா புரா. படைப்பின் ஆரம்பத்தில் இருந்தே ஓம் தத் சத் என்னும் 3 சொற்கள் பரம பூரண உண்மையை குறிப்பிடுவதற்காக உபயோகப்படுத்தப்பட்டு வருகின்றன. இந்த 3 குறியீட்டு சொற்களும் வேத மந்திரங்களை உச்சரிக்கும் போது யாகங்களின் போதும் பரமனின் திருப்திக்காக பிராமணர்களால் உச்சரிக்கப்பட்டன. ஓகே. பிராமணர்கள் இப்போ கூட நம்ம எல்லாம் பண்ணிட்டுலாம் வந்துட்டு போச்சு ஓம் தத் சத் அப்படின்பா, அந்த மாதிரி அந்த வார்த்தை ரொம்ப பரம பூரண உண்மையை குறிப்பிடுவதற்காக உபயோகப்படுறது சொல்றேன். ஓகே. தவம், யாகம், உணவுப் பொருள்கள் ஆகியவற்றை 3 பிரிவுகளாக சத்துவ ரஜோ தமோ குணத்தை சார்ந்தவங்க பிரிக்கப்பட்டு இருக்கின்றன. பரம்பொருளை ஓம் தத் சத் நித்தியமான பரமபுருஷ பகவானை குறிக்கோளாக இருக்கும் போது ஆன்மீகத்துக்கு ஏற்றம் பெற உதவி செய்பவையாக விடுகின்றன. இந்த குறிக்கோள் சாஸ்திர விதிகளில் சுட்டி காட்டப்பட்டுள்ளது. ஓம் வேத மந்திரங்களில் எப்போதும் காணப்படுகின்றது. ஓகே.
ஓம் என்றால் விஷ்ணு, ஒருவருக்கு பகவானை நினைக்க உதவுகிறது. தத் அப்படின்னா முக்திக்காக பற்றின்றி உழைப்பதை விவரிக்கிறது. பகவான் அவரது பக்தர்களின் திருப்திக்காக செயல்களை அர்ப்பணிக்கிறது. ஓகே, ஓம் தத்சத்துக்கு பார்த்துக்கணும். பால், பொருள், சர்க்கரை, அரிசி, கோதுமை, பழங்கள் மற்றும் காய்கறிகள் போன்ற ஆரோக்கியத்திற்கு உதவும் மற்றும் ஆயுள் காலங்கள் அதிகரிக்கும் உணவுகள் எதெல்லாம்? பால் சாப்பிடலாம், பால் பொருட்கள், பால் சம்பந்தமான எந்த மாதிரி ஃபுட்டும் சாப்பிடலாம். சுகர், அரிசி, கோதுமை, பழங்கள் மற்றும் காய்கறிகள் இதெல்லாம் சத்துவ குணத்துக்காக சாப்பிடலாம். இறைச்சி மற்றும் மது போன்ற தீண்டத்தகாத விஷயங்கள். அது எந்த உணவும் சாப்பிடுவதற்கு 3 மணி நேரத்துக்கு முன்பே சமைக்கப்பட்டால் பிரசாதம் தவிர இறைவனுக்கு வழங்கப்படும் உணவு இருள் சூழ்ந்ததாக கருதப்படுகிறது. அனைத்து நபர்களுக்கும் உணவு கிருமி நாசினியாகவும் உண்ணக்கூடியதாகவும் சுவையாகவும் இருக்க அந்த உணவை இறைவனுக்கு வழங்க வேண்டும். அது ரொம்ப இம்பார்ட்டன்ட். எல்லாத்தையும் பண்ணிட்டு பகவானுக்கு பண்ணுறது ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஃப்ரம் த பிகினிங் ஆஃப் கிரியேஷன் 3 words ஓம் தத். இந்த அப்போ அங்கே படித்தோன்னே அது இங்கிலீஷில் இருக்கு. எஸ்மா 24 படிங்க சங்கரிஜி. எஸ் மாதாஜி. தஸ்மாத் ஓமித்யுதாஹிருத்ய யஜ்ஞதான தபக்ரியாக பிரவர்த்தந்தே விதானோக்தா சததம் பிரம்மவாதினாம். எனவே பரமனை அடைவதற்காக சாஸ்திர விதிகளின்படி யாகம், தானம், தவம் ஆகியவற்றை மேற்கொள்ளும் ஆன்மீகவாதிகள் அவற்றை ஓம் என்பதுடன் தொடங்குகிறார்கள். ஓகே, விஷ்ணுவின் தாமரை திருவடிகளை உன்னத பக்தியின் தளமாக எல்லாவற்றையும் பரமபுருஷ பகவானுக்காக செய்தல் எல்லா செயல்களின் பக்குவத்தை உறுதிப்படுத்துகிறது. இந்த ஸ்லோகத்துக்கு ஆன்மீக நிலைக்கு உயர்வு பெற வேண்டுமானால் ஒருவர் எந்த விதமான பௌதீக லாபத்திற்காகவும் செயல்படக்கூடாது. பௌதீக லாபத்துக்காக பண்றதுல ஆன்மீகத்துக்கு முன்னேற்றத்துக்கு வழிவகுக்காது. பக்திமயமான யாகத்தின் நோக்கம் பூரண உண்மையே இது சத் என்றும் சொல்லினால் குறிப்பிடப்படுகிறது. பிரித்தாவின் மைந்தனே, அத்தகைய யாகத்தை செய்பவரும் சத் எனப்படுகிறார். மேலும் பரமபுருஷனை திருப்திப்படுத்துவதற்காக செய்யப்படும் யாகம், தவம் மற்றும் தானத்தின் செயல்களும் சத் என்று அழைக்கப்படுகின்றன. ஓகே, 28 படிங்க மாதாஜி. 25 and படிக்கல மாதாஜி. 25 இருந்ததா? ஆமா, இருந்தது மாதாஜி. ஓகே, படிங்க 25. ஓகே மாதாஜி. தத் யனபி சந்தாய ஃபலம் யக்ஞ தபக்ரியாக தான கிரியாச்ச விவிதா கிரியந்தே மோக்ஷ காங்சிபிஹி. பலனை எதிர்பார்க்க கூடாது. அந்த பல்வேறு வகையான யாகம், தவம் மற்றும் தானத்திலே தத்தெருவு சப்தத்தோட மேற்கொள்ள வேண்டும். அத்தகைய உன்னத செயல்களின் நோக்கம் பௌதிக பந்தத்திலிருந்து விடுபடுவதாகும். தத்துன்னு இந்த வார்த்தையை வச்சு சொல்லி கொடுத்தாச்சு இந்த ஸ்லோகம். இது படிச்சாச்சு. இது 28 படிங்கம்மா சங்கரிஜி. அஸ்ரத்யாஹூதம் தத்தம் தபஸ்தப்தம் கிருதம் ஷயத் அசத் இத்யுச்சதே பார்த்த நசதத் பிரயோத்ய நோயிக. பிதாவின் மைந்தனே, பரமனின் மீது நம்பிக்கையின்றி செய்யப்படும் யாகங்களும் தவங்களும் தானங்களும் நிலையற்றவை, அசத் என்று அழைக்கப்படும் இவை இப்பிறவியில் மட்டுமின்றி அடுத்த பிறவியிலும் பயனற்றவை. இந்த பிறவிக்கு மாத்திரம் இல்லை, அடுத்த பிறவியிலும் அதனால ஒன்றும் லாபம் கிடையாது, நமக்கு பயனற்றவை அப்படின்ட்டு இந்த 28 ஸ்லோகம். இது ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஸ்லோகம். அஸ்ரத்யா ஹுதம் தத்தம் தபஸ்தத்தம் கிருத்தம் இச்சா எத் அசத் யுச்சதே பார்த்த நாச்ச தத் பிரேதய நோயிக. ஓகே, இந்த ஸ்லோகத்தை நல்லா படிச்சு வச்சுக்கோங்க. ஓகே, பிரித்தாவின் மைந்தனே, பரமனின் மீது நம்பிக்கையின்றி செய்யப்படும் யாகங்களும் தவங்களும் தானங்களும் நிலையற்றவை, அசத் என்று அறியப்படும் இவை இந்த பிறவியில் மட்டுமின்றி அடுத்த பிறவியிலும் பயனற்றவை. கட்டுண்ட நிலையில் தேவர்கள், பேய்கள், குபேரன் முதலிய யக்ஷர்களை வழிபடுவதில் மக்கள் மிகவும் ஆவலாக உள்ளனர். சத்துவகுணம் ரஜோகுணத்தையும் தமோ குணத்தையும் விட சிறந்தது. இருப்பினும் கிருஷ்ண உணர்வில் நேரடியாக ஏற்றுக்கொள்பவன் ஜட இயற்கையின் 3 குணங்களுக்கு அப்பாற்பட்டவன். இந்த 17வது அத்தியாயத்தின் கருத்து கிருஷ்ண உணர்வை நேரடியாக ஏற்றுக்கொள்ளுதல் அவசியம். கிருஷ்ண உணர்வை ஏற்றுண்டா இந்த 3 குணங்களுக்கும் மேற்பட்டதுல நம்ம போறோம். அதை
ஃபாலோ பண்றோம்னு அர்த்தம். சரியா? அது மாதிரி போறதுக்கு நம்ம என்ன பண்ணணும், இந்த 3 குணங்களையும் தாண்டிட்டு வரணும்னாக்க சத்துவ குணத்தையும் தாண்டணும்னா நம்ம முதல்ல சத்துவ குணத்துக்கு இருக்கிறதுக்கு ப்ராக்டிஸ் பண்ணணும். அதை பண்ணினாக்கா ஆட்டோமேட்டிக்கா அடுத்த இதுக்கு நம்ம பண்ண முடியும். ஒரே நிமிஷம் அந்த ஸ்லோகத்துக்கு என்ன கொடுத்துருக்காங்க. 70:28 ஒரே ஒரு செகண்ட். இயற்கையின் 3 குணங்களுக்கு அப்பாற்பட்டவன் படிப்படியாக உயர்வு பெறுவதற்கென்ற வழிமுறை உள்ள போதிலும் தூய பக்தர்களின் சங்கத்தினால் ஒருவன் நேரடியாக கிருஷ்ண உணர்வை மேற்கொண்டால் அதுவே மிக சிறந்த வழி. எப்படி போய் அதுக்கு மேல இருக்கிற வழிக்கு சத்துவ குணத்துக்கு மேல கிருஷ்ண உணர்வுக்கு போய் சேரணும்னா என்ன பண்ணணும்? நமக்கு வந்து டிவோஷனல் அசோசியேஷன் வித் டிவோட்டீஸ், நல்ல அதை பத்தி தெரிஞ்சு வாழ்றதெல்லாம் அவளோட எப்போதுமே பழகிட்டு இருக்கணும். ஒண்ணுமில்லை, இந்த பகவத்கீதையில வந்து நம்ம எவ்வளவு கத்துருக்கோம் புதுசு புதுசா. ஒவ்வொரு நாளைக்கு இதை இது பண்ண இன்ட்ராக்ட் பண்றோம் இல்லையா, ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு பாயிண்ட் சொல்லி கொடுக்குறேன். அந்த மாதிரி நம்ம நிறைய கத்துக்கலாம். அந்த அந்த மாதிரி இதுவே மிக சிறந்த வழி. கிருஷ்ண உணர்வை மேற்கொண்டால் அதுவே மிக சிறந்த வழி. இந்த அத்தியாயத்தில் சிபாரிசு செய்யப்பட்டுள்ளது. இந்த இந்த வழியில் வெற்றி பெறுவதற்கு முறையான ஆன்மீக குருவை முதல்ல கண்டறிந்து அவரின் வழிகாட்டுதலின் கீழ் பயிற்சி பெற வேண்டியது அவசியம். அதன் பின்னர் பரமனின் மீதான நம்பிக்கையை அடைய முடியும். அந்த நம்பிக்கை முழுமையாக வளர்ச்சி பெறும்போது அதுவே பிரேமை என்று அறியப்படுகிறது. இந்த அன்பே உயிர்வாழிகளின் இறுதி இலக்காகும். எனவே கிருஷ்ண உணர்வினை நேரடியாக ஏற்றுக்கொள்ளுதல் அவசியம். இதுவே இந்த 17ஆம் அத்தியாயத்தின் கருத்தாகும். காத்தால மங்களாரத்தி எல்லாம் பண்ணினோடனே கடைசியில உட்காந்து மந்திரங்கள்லாம் சொல்ல கிருஷ்ண பிரேமா அப்படின்னு சொல்லிட்டு சத்தம் போட்டு சொல்லுவாங்க. கவனிச்சிருக்கீங்களா? அதுதான் அது ஃபைனல். நம்ம கிருஷ்ண உணர்வை நேரடியாக ஏற்றுக்கொள்ளலாம். பிரேமை என்னும் அறியப்படுகிறது. இந்த அன்பே உயிர் வாழ்க்கையின் இறுதி இலக்காகும். நம்பிக்கையின் பிரிவு. இந்த சாப்டர் டிவிஷன் ஃபேத், அதுதான் இந்த சாப்டர். ஓகே, ஸோ இந்த சாப்டர்ல நம்ம என்ன படித்தோம்? அங்கீகரிக்கப்படாத வழிபாடு பற்றி அர்ஜுனனின் வினவல், கிருஷ்ணரின் பதில், முக்குணங்களே ஒருவரின் நம்பிக்கையும் வழிபாட்டையும் தீர்மானிக்கிறது, முக்குணங்களில் அமைந்த உணவுகள், முக்குணங்களில் அமைந்த யாகங்கள் படித்தோம், 3 வகையான தவங்கள் படித்தோம், முக்குணங்களில் அமைந்த தவங்கள் என்ன, முக்குணங்களில் அமைந்த தானங்கள் என்னன்னு படித்தோம். ஓம் தத் சத், யாகம், தவம், தானம் ஆகியவை பகவானை குறித்தே வழங்கப்பட வேண்டும். பகவானை நினைச்சுதான் தானங்கள்லாம் கொடுக்கணும். எல்லாமே யாகமும் அதை வச்சுதான் பண்ணணும். எல்லாமே பண்ணணும். ஆனா இப்போ இந்த கலியுகத்துல நம்ம தானமெல்லாம் நீங்க பண்றது அது இருக்கட்டும், யாகம் பண்றதை விட நம்ம உட்காந்து கலியுகத்துக்கு சிறந்த யாகம் எதுன்னா சாண்டிங் த மகாமந்திரம். ஓகே, ஹரே கிருஷ்ணா மகாமந்திரம் ஜபிப்பது மிகச்சிறந்த யாகம். இந்த சாப்டர்ல நம்ம கத்துண்ட பாடம் என்ன? வாழ்க்கைக்கான பாடம். அடுத்தவர்களை அச்சுறுத்துவதற்காக தன்னைத்தானே சித்திரவதை செய்து கொள்வதோ, மற்றவர்களை நம் வழிக்கு வரவழைப்பதற்காக அவர்களை சித்திரவதை செய்வதோ ரெண்டுமே மனித வாழ்வுக்கு பாதகமானது. என்ன சொல்றது? மற்றவாளை வந்து நான் பயமுறுத்தி அவள்கிட்ட இருந்து வேலையை வாங்கணும். அப்படின்னா நீ இதை பண்ணு அதை பண்ணு. இப்ப பாரு, இந்த பிக்சர்ல வந்து அவன் காலை வந்து நீட்டுக்கிறதுக்கு ஸ்டூல் இல்லை, அதுக்காக நீ குனிஞ்சு நில்லு அப்படின்னு மற்றவனை சித்திரவதை பண்ணிட்டு அவன் கம்ஃபர்டபுளா இருக்கணும்னு ஆசைப்படான். அந்த பிக்சர் எப்படி போட்டுது அந்த மாதிரி இருக்குது. அதெல்லாம் தப்பு. அந்த மாதிரி பண்ணக்கூடாது. அந்த நம் வழிக்கு மற்ற வாழையெல்லாம் நம்ம வழிக்கு வரவழைக்கணும்னா அவளை சித்திரவதை பண்ணுறது ரெண்டுமே தப்பு. ஓகே, சில பேர் என்ன பண்ணுவோம், மற்ற வாழையெல்லாம் பயமுறுத்தணும். ஐயோ அவன் நம்ம சொல்றதை கேட்க மாட்டேங்கிறான், அவனை எப்படியாவது நம்ம வழிக்கு கொண்டு வரணும்னு நம்மளையே சித்திரவதை பண்ணிப்பா சில பேர். அது பண்ணிக்கிறதும் தப்பு. இது ரெண்டுமே மனித வாழ்க்கைக்கு பாதகமானவை. ரெண்டுமே பண்ணக்கூடாது. ஓகே, ஹரே கிருஷ்ணா. இதோட இந்த சாப்டர் முடிஞ்சு போச்சு. எல்லாரும் 3 டைம்ஸ் சாண்டிங் பண்ணிட்டு கிளாஸ் வைண்ட் அப் பண்ணிக்கலாம். ஓகே, ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா. எல்லாரும் சொல்லுங்க. ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ணா கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா ஹரே ஹரே ராம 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 ஹரே ஹரே ஹரே, ராம ஹரே ஹரே, கிருஷ்ணா ஹரே ஹரே ராம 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 ஹரே ஹரே. ராம ஹரே ஹரே. ஹரே